ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஸ்லைம் மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஷேவிங் க்ரீம் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஃபெவிக்ளூ எடுத்திருக்கேன், ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். 5 ருபீஸ் க்ளூ தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா போட்டுக்கலாம், நான் கலர் போடாமல் தான் செய்கிறேன். இப்போ வந்து ஹோம்மேடாக செஞ்ச ஆக்டிவேட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த ஆக்டிவேட்டர் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான பஃப்லியான ஸ்லைம் வந்து கிடச்சிருச்சு ஹோம்மேடாக. நான் இப்படி வரேன்னு நினச்சி கூட பார்க்கல, ட்ரை பண்ணி தான் பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என் வாய்ஸ் ஏன் இப்படி பேபி வாய்ஸ் மாதிரி இருக்குன்னா, நேச்சுரலாகவே எனக்கு பேபி வாய்ஸ் தான். அதுக்கப்புறம் இப்போ கோல்டாக இருக்கிறனால எனக்கு இப்போ வந்து ரொம்ப பேபி வாய்ஸ் மாதிரி இருக்குது. அதனால நான் குழந்தைன்னுலாம் நினைக்க வேண்டாம். டாட்டா பாய்.